மார்னிங் vlog. இன்னைக்கு காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சு சரி வாசல் போட்டு வாசல் தெளிச்சு கோலம்லாம் போட்டேன். பாப்பாஸ்லாம் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு கோலத்தை மட்டும் போட்டேன். நான் பார்க்குறவங்க தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏதோ தான் போடுவேன். நான் சுமாராக தான் போடுவேன். ஒரு ஸ்டார் கோலத்தை போட்டு இங்கிட்ட ஒரு 2 இழு அங்கிட்ட 2 இழு இழுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்குள்ளே போனோடனே எப்பயும் போல் காலையிலேயே மத்தியானத்துக்கு சேர்த்து சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். தக்காளி குழம்பு, வீட்டுக்கு பொரியல், ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சுட்டு கடைக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட் அரிஞ்சிட்டு இருந்தேன். கொலையும் இங்கிட்டு கொதிச்சிருச்சு. சாப்பாடு செஞ்சாச்சு. இப்போ சாப்பாடு, தக்காளி குழம்பு, பீட்ரூட் முடிச்சுட்டு குளிச்சுட்டு பாப்பாஸ்க்கெலாம் சாப்பாடு கொடுத்துட்டு கடைக்கு கிளம்பிட்டேன். கடைக்கு கிளம்பினோடனே எங்கள் வீட்டுக்காரங்களை சாப்பிட அனுப்பிட்டு நான் கடையில் இருப்பேன். 12 வரை இருந்துட்டு வியாபாரத்தை பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்க என்னை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. பாப்பாஸை பார்க்கணுங்க. இதோட இந்த விளாக் முடிஞ்சுச்சு.